100 வருஷத்துக்கு முன்னாடி ரயில்வேஸ்ல யூஸ் பண்ண ஸ்டீம் இன்ஜின் எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரே ஆப்ஷன் மேட்டுப்பாளையம் டு ஊட்டி இருக்கிற நீல்கிரிஸ் மவுண்டன் ரயில்வேஸ். இந்த ட்ரெயினை பத்தி சோசியல் மீடியால நிறைய ஹைப் கொடுத்ததால உஷாரா ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி நம்ம டிக்கெட் புக் பண்ணிட்டோம். ஒரு வழியா ட்ரெயினை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 6 மணிக்கெல்லாம் மேட்டுப்பாளையம் நம்ம வந்துட்டோம். ஆனா ட்ரெயின் ஒரு 6:45 போல தான் இங்க வந்து நின்னுச்சு. அண்ட் இந்த இன்ஜினை பார்க்கும்போது இது எப்படி ஊட்டி வரைக்கும் போகணும்னு நமக்கு ஒரு டவுட் இருந்தது. ஏன்னா இது ரொம்ப பழமையான டெக்னாலஜியான ஸ்டீம் இன்ஜின் வச்சு தான் இப்போ ரன் பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தமே 2 கிளாஸ் டிக்கெட்ஸ் தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் 600, செகண்ட் கிளாஸ் டிக்கெட் 300 இருக்கு. 2 கிளாஸ் டிக்கெட்டும் ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன்ல இல்லனா கூட ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஓரளவுக்கு பெட்டராவே இருந்தது. இந்த ஜர்னில வர நேச்சுரல் சீனரிஸ் அண்ட் டனல்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். ஃபைனலா ஒரு 12 மணி போல ஊட்டி ரீச் ஆனோம். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாரும் மிஸ் பண்ணாம போக வேண்டிய ஒரு டிராவல் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த நீல்கிரிஸ் மவுண்டன் ரயில்வேஸ்.